வணக்கம் நண்பா. இன்றைக்கி நம்மளோட ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா கிக்கர் அடித்தா மேலேயே ரிட்டன் வர மாட்டேதுன்னா அடித்தா அப்படி கீழே இறங்கிடுதுனாங்க. அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு நானும் டக்குன்னு கழட்டி பார்த்தேன். கழட்டி பார்த்ததில் என்ன போச்சுன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே வர கிக்கர் ஸ்ப்ரிங்கு கட் ஆகிடுச்சு. இது தாங்க. அதுக்கப்புறம் நான் புது ஸ்ப்ரிங்கு வாங்கிட்டு வந்து மாட்டிட்டேன். அது மாட்டுறது எப்படி நான் ஈஸியாக சொல்லித்தரேன் பாருங்களேன். இந்த வாட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து நம்ம கிக்கர் ஸ்ப்ரிங்கை மாட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த புஷ் ஸ்டெப்பு கரெக்டாக நம்ம போட்டு லாக் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்மள்ட்ட இருக்கிற நோஸ் பிளேயர் இல்லை திருப்பிலையோ எடுத்து இந்த ஸ்டெப்பில் கரெக்டாக அந்த மேல் பகுதி உள்ள இடத்துல நம்ம கரெக்டாக போட்டு இழுத்து மாட்டிடணும். மாட்டிட்ட பிறகு அதுக்கு வர லாக்கு வாஷர்லாம் நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கிக்கர் போட்டு அடித்து போதும் வச்சுங்க பக்காவாக இருக்கும். இது போல் வீடியோக்கள் பைக்குக்கு எல்லாமே நம்ம ரீசெண்டாக போட்டுட்ருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களாம் சப்போர்ட் பண்ண தான் நான் இன்னும் மேலே போய்கிட்டே இருக்க முடியும். இந்த போல் XL 100 மட்டும் தான் போடுவீங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை, ரீசெண்டாக எல்லா வீடியோக்கும் போடுவோம்.